அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஜோஸ்னா லைஃப் ஸ்டைல் விலாக். இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மசாலா தோசை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நான் தோசை மாவு எடுத்துருக்குறேங்க. இதில் ஏற்கனவே நான் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. சுகர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இந்த சுகர் வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், தோசை வந்து வெள்ளை கலராக இல்லாமல் நல்லா சிவப்பு நிறமாக வரும்லங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்லங்க ஹோட்டலில். நல்லா கலந்துட்டு அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. தோசை மேலே சேர்க்குறதுக்காக நான் வந்துட்டு 1 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கேங்க, 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துருக்கேங்க. இது போல் நம்ம சேர்த்துட்டு நம்ம தோசை மேலே சேர்க்கும்பொழுது ரொம்பவே தோசை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்காக தேவையான பொருட்களுங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறாங்க. நல்லா வேக வச்சுட்டு தோல்லாம் நல்லா உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்குறேங்க. 2 வெங்காயம் எடுத்துருக்குறேன். 2 உருளைக்கிழங்குனா 2 வெங்காயங்க. இது போல் நம்ம ரெண்டுமே வந்து ஈக்குவலாக சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துருக்குறேன். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு தாளிப்புக்கு, 10 பல் பூண்டு, ஒரு சிறு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இந்த 3 பொருளையும் வந்துட்டு நம்ம நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இவ்வளவு வதங்கினா போதுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இடித்து வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இது போல் இடித்து சேர்த்தோம்னா நல்லா வாசனையும் நல்லா இருக்குங்க, சுவையும் வந்து நல்லாவே இருக்கும். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வேகட்டுங்க. நல்லா குழைய இந்த வெங்காயம் வேகணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அளவு பெருங்காய பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். நல்லா வந்து வெந்து வந்திருக்குதுங்க வெங்காயம் வந்துட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா உருளைக்கிழங்கு கூட நல்லா குழைய வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வெங்காயம் உருளைக்கிழங்குமா சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க மசாலா இது போல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பூரிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இது போல் வச்சுக்கணுங்க. தோசை மசாலாங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணுங்க. வேகட்டுங்க. பாருங்கள், நல்ல சுவையான தோசை மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா மேலே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா ஒரு பெரட்டி விட்டுறலாங்க. மசாலா வந்து ரெடி ஆகிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுட்டேங்க. கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக வந்து ஆயில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தோசை வார்த்துக்கலாங்க. நல்லா சென்ட்ரு மட்டும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கட்டுங்க. சைடெலாம் வந்து நல்லா மெல்லிஸாக இருக்கட்டுங்க. சென்ட்ரு கலந்து வச்சுருக்க நெய்யும் எண்ணெயும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தோசை வந்து நல்லா செவந்து வந்துடுச்சு பார்த்திங்களா. இதுக்காக தான் நம்ம சுகர் சேர்த்தோங்க. நல்லா ஒரு கரண்டி உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து அப்படியே தோசையில் வச்சிடலாங்க. அப்படியே மடித்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மொறுன்னு அப்படியே நம்ம அழகாக பிளேட்டில் வச்சிடலாங்க. பாருங்கள், நல்ல ஒரு சுவையான ஹோட்டல் ஸ்டைலில்
மசாலா தோசை ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான தோசைங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ஓகே கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.